ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு த கேமிங் ஜோன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, ஆடி டிஐ காரை தான் நம்ம இன்றைக்கி ரிவ்யூ கொடுக்க போகிறோம். வாங்க நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே வீடியோக்குள்ளே போயிடலாம். அது மேலே எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த வீடியோவில் நான் ஆடி டிஐ காரை பற்றி என்ன சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த காரோட ரியல் ரேட் வந்து இந்தியா மதிப்படி 80 to 90 lakhs இருக்கும். அதாவது 80லேருந்து 90 லட்சம் வரைக்கும் இருக்குது இந்த காரோட ரேட்டு இந்திய மதிப்படி. பட் இந்த கேமில் வந்து நம்ம சொல்கிற 2 lakhs கொடுத்தே நம்ம வாங்கிக்கலாம். 2 lakhs கூட இல்லாத நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நான் வந்து வெறும் ₹2 இல்லை ₹1 நான் வந்து விற்க போகிறேன் இந்த காரை. வேணுன்றப்போ வந்து வாங்கிக்கோங்க. அதோட என்கிட்ட இருக்கிற கார் கலெக்ஷன் வீடியோ வேணும் கேளுங்க. நான் வந்து கன்ஃபார்ம் நான் கார் கலெக்ஷன் வீடியோ போடுறேன். சரி, இந்த காரில் இருக்கிற மொத்த சிஸ்டம்ஸ் மாடிஃபைடு எல்லாமே அது பேரே வாயில் வரமாட்டேது. அது இன்டீரியர் இன்டீரியர் மொத்தத்தையும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் அதாவது பக்கத்தில் இருக்கிறவனோட சீட்டுக்கு வியூ போயிடுவோம். நம்ம இப்போ வந்து இதில் பார்த்தோன்னா நம்ம வந்து ஸ்பீடோமீட்டரை எடுத்துடலாம். ஸ்பீடோமீட்டர் அது பெடலு எல்லாமே நம்ம எடுக்கலாம். அதாவது இதில் வந்து ஒரு துளி கூட மிஸ் ஆகாமல் சூப்பர் கிராஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கேமை கண்டுபிடிச்ச வந்து ஒரு சூப்பர் ஓனர் வந்து இதில் ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காரு. கரெக்டாக துல்லியமாக கணிச்சு கரெக்டாக பண்ணியிருக்காரு. உண்மையாக அப்படி தான் நான் சொல்லணும். ஏன்னா இதில் இருக்கிற ஸ்பீடோமீட்ரு, இதில் இருக்கிற சுவிட்சு பட்டன்ஸ் எல்லாத்தையும் ஒரு கரெக்டாக எல்லாத்தையுமே துளி பார்த்து கரெக்டாக பண்ணியிருக்காரு. அப்படி தான் நம்ம இப்போ சொல்லி ஆகணும். ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. ஒரு துளி கூட கரெக்டாக மிஸ்ஸே ஆகாமல் கரெக்டாக எப்பட்றா பண்ண முடியுன்ற மாரி கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இதில் இருக்கிற பம்பர்ஸ் வந்து ஸ்டீரிங்ஸு, அதாவது அந்த காரோட டயர் வரைக்கும் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த முக்கியமான இதுவே அதோட இன்டீரியர் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வேறு மாதிரி தான் சொல்லி ஆகணும். அதில் இருக்கிற கிராஃபிக்ஸ் மொத்தத்தையும் சீட் பெல்ட், அங்கே இருக்கிற சீட் பெல்ட் கூட பாருங்கள் நம்ம ரியல் காரில் இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே எனக்கு வந்து கொஞ்சம் ஹேங் ஆக ஆரம்பிச்சிச்சு. நான் கொஞ்சம் தப்பாக இன்டீரியரை செட் பண்ணிட்டேன். அதனால தான் சரி அதை விடுங்க. நம்ம இந்த காரில் நம்ம அப்படின்லாம் என்ன சாப்பிட்றோம்னா கீர் செட்டிங்ஸு, அதுக்கப்புறம் ஸ்டேரிங் வீலு, இதுக்கப்புறம் அது கீழே இருக்கிற மாடிஃபைடு சிஸ்டம்ஸ் அண்ட் ஆடி காரில் இருக்கிற டிவி, இது எல்லாத்தையும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஓகேவா? வாங்க. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தப்பு தான் பண்ணிக்கிறேன். சரி, இதை விட்டுருங்க. ஓகேவா? இப்போ நம்ம கரெக்டாக எடுத்து வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டீரிங், அதாவது கரெக்டாக நம்ம வந்து டிரைவர் சீட்லேருந்து பார்த்தோன்னா எப்படி தெரியும் பார்த்தீங்கன்னா, இப்படி தான் தெரியும். எப்படி மாசாக இருக்கா? அப்படியே ஒரு ஆடி கார் அப்படியே தெரியுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த காரில் இருக்கிற மாசே. அதில் இருக்கிற எல்லா கீஸ் மொத்தமும் வேறு மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. சரி, நம்ம இந்த வீடியோட எண்டிங்க்கு வந்துட்டோம். சரி, இதில் இருக்கிற செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா எண்டிங் கொண்டு தான் சொன்னோம். சரி, அதை விடுங்க, இது கடைசியாக சொல்லிடலாம். இந்த இருக்கிற செட்டிங்ஸ்லேருந்து அந்த ஆடி காரில் இருக்கிற டிவி வரைக்கும் வேறு லெவல். சரி, இதோட இந்த வீடியோவை முடிச்சுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி அடுத்த ஒரு மாசான வீடியோவில் வந்து பார்க்குறேன். டாட்டா பாபா. அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கேமிங் ஜோன்.